ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வம் பவுல்ட்ரி ஃபார்ம் சேனல்லேருந்து நான் உங்கள் செல்வகுமார். இன்றைக்கி பிராய்லர் கோழி பண்ணை சுத்தம் செய்தல் முறைகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பண்ணையில் கோழி எல்லாமே பிடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த எருவுகளை வலித்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த எருவுகள் எல்லாமே வலித்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கோழி பண்ணையுடைய சைடு படுதா. இது பார்த்திங்கன்னா குப்பை எல்லாமே படிஞ்சு ரொம்ப அழுக்காக இருக்குது. இதை நம்ம சுத்தம் பண்ணாமல் அடுத்தடுத்த பேட்ச் இறக்கும் பொழுது இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு பேட்ச் கோழி போனதுமே இது மாதிரி இந்த கார் வாஷர் வச்சு ஃபுல்லாக பாயை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கார் வாஷர் வச்சு பாய் சுத்தம் பண்ணியாச்சு. எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது பிராய்லர் கோழி பண்ணையில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நிப்பிளை பற்றி பார்த்துடலாம். நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய இந்த நிப்பிள் சரியான முறையில் பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா நாள்பட பழுதடைய ஆரம்பிக்கும். அதே போல் தான் இந்த பைப் லைனும் நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசின் எல்லாமே தண்ணி மூலமாக கொடுக்க போகிறோம். அதனால் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அடுத்த பேட்சில் கோழி வளர்ப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது நம்ம கார் வாஷர் வச்சு நிப்பில் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம நிப்பிள் பைப் லைன் ரெண்டுமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள்.